அழகா ரோட பிளாக் பண்ணுது அந்த குட்டியெல்லாம் கிராஸ் பண்றதுக்கு. சூப்பர் சார், செம சீன்ல பாருங்க எப்படி. விநாயகர் சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு வாழும் சிறப்பு காட்சிகள். வாழும் விநாயகருடன் எங்களுடைய பயணம் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. பார்த்துட்டேன். இப்போ முன்னாடி போட கிராஸ் பண்ணுடா. அந்த கார்கார் மட்டும் நீட்டா கிராஸ் பண்ணிக்கோ. இங்க தான் வருது கார்த்தி. அங்க வருது. அங்க இருக்கு ஒரு கூட்டம். அதான் அவங்களுக்கு தெரியல. கிராஸ் பண்ணக்காக சார் பிளான் பண்ணுது. அந்த கார்கார் போயிட்டான பிரச்சனை இல்லை. ரிவர்ஸ் இருக்கிற மாதிரி அவன் சிக்கிட்டாங்க. போயிடு காடி காட்டலாம் போயிடுவானு. அந்த கார் பஸ் போகாதீங்க. பஸ் நிறைய இருக்குது. அந்த பக்கம் நாள் இருக்குது. வாடா வந்துடுறா. ஒரு ஃபேமிலி கிராஸ் பண்ணி நிக்கிறாங்க. ஃபேமிலி கிராஸ் பண்றதுக்கு நிக்கிறாங்க. அப்படி கிராஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். கிராஸ் பண்றதுக்கு நிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம உண்மையால ஹீரோ பாக்குற மாதிரி இருக்குடா. ஃபேமிலி கிராஸ் இருங்க. ஓ கூட்டம் கிராஸ் பண்ணுதுங்க. போடு கிராஸ் பண்ணிட்டோம். வீடியோ